பப்பீஸ் இருக்கு, பப்பீஸ், பேர்ட்ஸ், பெட்ஸ்னாலே நம்ம ஜி பெட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, இப்போ நாங்க கேக்குற கலர் உங்களால கொடுக்க முடியுமா? எல்லா கலரும் இருக்கும். நம்ம கிட்ட இன்னுமே சீப்பா கிடைக்கும் உங்களுக்கு. இதே நீங்க ஒரு 5 பேர் 6 பேர் அந்த மாதிரி நிறைய பேர் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ரீசனபிள் பிரைஸ்ல நம்ம பண்ணி தரோம். ஹேரி பிரீடு இதுல வந்து டபுள் வேரியன்ட் இருக்கு. ஹேரி பிரீடு இருக்கு, சிங்கிள் கோட் இருக்கு, டபுள் புஷ் கோட்னு சொல்லுவாங்க. இது வந்து டபுள் புஷ் கோட். சிங்கிள் புஷ் கோட் நம்ம கிட்ட அவைலபிளா கிடைக்கும். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு ஹிப்போ சேனல். நான் உங்க மகிமா வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம கேகே நகர்ல இருக்கிற ஜிவி பெட்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். கையிலே பாத்தீங்களா 2 செல்லாக்குட்டி இருக்கு. ஸோ இவங்க என்ன மாதிரி பெட்ஸ்லாம் டீல் பண்றாங்கன்றது வீடியோக்குள்ள பாத்துடலாம் வாங்க. ஹாய் ப்ரோ, உங்க பேரு? உதயகுமார். ஓகே, எவ்வளோ வருஷமா ஜிவி பெட்ஸ் இருக்கு? ஜிவி பெட்ஸ் ஒரு 15 இயர்ஸா இருக்கு. 15 இயர்ஸ், சூப்பர் ப்ரோ. இப்போ நீங்க பப்பீஸ் வேற என்னெல்லாம் டீல் பண்றீங்க? என்னென்ன பெட்ஸ்? வந்து பப்பீஸ் இருக்கு, பப்பீஸ், பேர்ட்ஸ், பெட்ஸ்னாலே நம்ம ஜி பெட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, உங்க ஃபேவரட் என்ன இருக்கு பர்சனலா? எங்க ஃபேவரட் டாக்ஸ் தான். ஓகே, இப்போ நம்ம கையில் 3 செல்லாக்குட்டி இருக்கு. இவங்க என்ன பிரீடு, என்ன இன்னும் சொல்லிடுங்க, அப்படி எக்ஸ்பிளைன் இவங்க வந்து பொமேரியன் இவங்க. ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முடி ஹேரி பிரீட்லேயே இவங்க வந்து நல்ல பிரீடு. இப்போ பொமேரியன் பார்த்தீங்கன்னாலே நல்லா புதுசுன்னு இருக்கும், எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பொமேரியன் வந்து எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். ஓகே, ஏன்னா பொமேரியன் தான் விரும்பி நம்மகிட்ட வாங்குவாங்க கஸ்டமர்ஸ். ஏன்னா இப்போ நார்மல் இப்போ மிடில் கிளாஸ் அவங்களாம் வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து நம்மகிட்ட பொமேரியன் 5000 இருக்குது. ஓகே, ஸ்டார்ட் ஆகுது 5000. அதுலேருந்து நம்மளுக்கு ப்ரைஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். குவாலிட்டியை பொறுத்து தான் ப்ரைஸ் நம்மகிட்ட. நீங்கள் எல்லாமே பியூர் தான் வச்சுருப்பீங்க? எல்லாம் பியூர் பிரீட் தான், நம்ம கிராஸ் பிரீட் பண்ணுறது இல்லை. டிஸ்கவுண்ட் எதாவது பண்ணுவீங்களா? ஏதாவது கஸ்டமர்ஸ் கேட்டால் எல்லாம் உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்டா இந்த ஃபீல்டில்? ஏன்னா 15 இயர்ஸ்னா பேரண்ட்ஸ் நடத்தியிருப்பாங்க, நீங்களும் எப்படி? நான் வந்து ஸ்டாஃப் தான் இங்கே. ஓகே, நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக சேர்ந்தேன், ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. ஓகே, நான் பெட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கனால இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ண முடியும், இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. ஓகே, சூப்பர். இப்போ பொமேரியன்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 5Kலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கா உங்கள்கிட்ட? பொமேரியனுக்கு சர்டிஃபிகேட் வராது. ஓகே, ஷோ பிரீட்னு சொல்லுவாங்க. ஓகே, பொமேரியன்லேயே ஷோ அந்த மாதிரிலாம் இருக்கு. மதர் ஃபாதர் வந்து ஷோவாக இருந்தால் அதுக்கு சர்டிஃபிகேட் வரும். ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நம்ம லேப் தானே பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி சொல்லிடுங்க. லேப்ரடார் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ரீடு. பொமேரியன் பார்த்தோன்னா கூட அது கொஞ்சம் கோவப்படும். இது வந்து நம்ம என்ன தான் இது பண்ணாலும் ஒரு இதே இருக்காது. நம்ம என்ன தான் அடித்தாலும் நம்மகிட்டே தான் வருவாரு. நல்ல ஃப்ரெண்ட்லியான ப்ரீடு. குழந்தைங்கள்கிட்ட கூட நம்ம தைரியமாக விட்டு போகலாம், அந்த மாதிரி ஒரு ப்ரீடு. பார்த்தீங்கன்னா இதுவும் மோஸ்ட்லி எல்லாருமே வாங்குவாங்க. பொமேரியனுக்கு அப்புறம் தான் லேப் பொமேரியன் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது நல்லா, இது வந்து உங்களுக்கு 3 கலர் வேரியண்ட்டில் வரும். ஒயிட் வரும், ப்ரௌன் வரும், லைட் ஃபான் ஓவரா சொல்கிறாரு இவர், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 35 டேஸ் குட்டி என் கையில் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிறது 45 டேஸ் குட்டி. இப்போ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே இப்போ பொமேரியன்னா கூட அது மீல் வந்து ஒரு மீல் 3 வேளை வைக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 4 வேளை வைக்கிற மாதிரி இருக்கும், 4 வேளை வைக்கிற மாதிரி இருக்கும். பொமேரியன் வந்து கொஞ்சம் தான் சாப்பிடும். இப்போ பொமேரியன் வந்து 3 வேளையும் சேர்த்து இது 1 வேளை சாப்பிடும். பெருசாயிட்டாருன்னா ஓகே. அதனாலதான் இது கொஞ்சம் நம்ம ஃபுட்டு மட்டும் கொஞ்சம் அதிகமா போடுற மாதிரி இருக்கும். அண்ட் லேபு கார்டிங் டாக் மாதிரி தானே? லேபு கார்டிங் வளர்க்கலாம், மோஸ்ட்லி ஆனால் கார்டிங் வளர்க்க மாட்டாங்க. இதை பார்த்துக்கிற 4 பேர் வீட்டில் இருக்கணும் அப்படிதானே? லேபோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன? லேபோட ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா 8000 நம்ம கிட்ட இருக்கு. 8,000 8,000 15,000 அந்த மாதிரி தான் ப்ரைஸ் நம்ம கிட்ட. இப்போ நாங்க கேட்குற கலர் உங்களால கொடுக்க முடியுமா? எல்லா கலரும் இருக்கும். இப்போ சில பேருக்கு, இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே பியோர் பிளாக், அப்புறம் அந்த சாக்லேட் ப்ரௌன் ஒன்று, அது செம்ம ரேர்ல கிடைக்கிறது. அது நம்ம கிட்ட ஈஸியாக கிடைச்சிரும். கேட்டால் உங்களுக்கு 2 டேஸ் அர்லி 1 டேஸ். பப்பீஸோ இல்லை வேற ஏதாவது பெட்ஸ் வந்து வேற ஏதாவது ஊர்ல இருந்து கேட்டால் உங்களால் டெலிவர் பண்ண முடியுமா? பண்ணலாம். ஓகே, சூப்பர்ண்ணா. இவர் ஜெர்மன் ஷெப்பர்ட் இல்லையா? ஜெர்மன் ஷெப்பர்ட் வந்து அதுவும் மோஸ்டா கார்டிங் டாக் தான். ஜெர்மன் ஷெப்பர்ட் கார்டிங் டாக் தான். அந்த போலீஸ்க்குலாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி டாக். இது வந்து கொஞ்சம் மோப்ப சக்தி அதிகம், அதனால தான் அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரைனிங்ஸ்ல யூஸ் பண்றாங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹேரி பிரீடு. இதுல வந்து டபுள் வேரியன்ட் இருக்கு. ஹேரி பிரீடு இருக்கு, சிங்கிள் கோட் இருக்கு, டபுள் புஷ் கோட்னு சொல்லுவாங்க. இது வந்து டபுள் புஷ் கோட். சிங்கிள் புஷ் கோட் நம்ம கிட்ட அவைலபிளா கிடைக்கும். நம்ம கிட்ட வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 அவைலபிள். 15,000 இருந்து. சூப்பர். ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஈஸியாக சர்டிஃபிகேட் கிடச்சிரும்ல?
ஜெர்மன் ஷெப்பர்டுக்குலாம் ஈஸியாகவே கிடச்சிடும். கிடைச்சிரும். ஜெர்மன் எனக்கு தான் அவ்வளோவா கிடைக்காது. லேபுக்கும் கிடைச்சிரும். ஓகே 15K இவரு கொடுக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் 15K. இதுலயுமே கலர்ஸ் இருக்கா? கலர்ஸ் இருக்கு. ஜெர்மன் ஷெப்பர்ட்லேயே ஒயிட் ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் இருக்கு. ஓ, அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு. எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக கிடைக்கும். இவங்களுக்கு தேவையான டயட்டும் நீங்களே சொல்லிடுவீங்களா எல்லா பப்பீஸ்க்கும்? நம்ம ஷாப்லேருந்து குட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எல்லா திங்ஸ் பட் எல்லாமே உங்களுக்கு சொல்லிடுவோம். இது எப்படி இப்படி பண்ணணும். ஆனால் நீங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு தெரியாது. சில பேர் ஆசைப்படுவாங்க, சில வளர்க்க தெரியாது. எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி தான் கொடுப்போம். ட்ரீட்ஸில் முதல் கூடி நாங்கள் எப்படி கொடுக்கணும், இந்த மார்னிங்ஸ் 2 ஸ்டிக்கு, ஈவினிங் 2 ஸ்டிக், அந்த மாதிரி சொல்லி தான் கொடுப்போம். லைக் நாங்கள் பார்த்தப்போ நீங்கள் கிளினிக் ப்ளஸ் ஸ்பா சொல்லியிருந்தீங்க. பெட்ஸ் அண்ட் கிளினிக் தான். ஓகே, கிளினிக் தான். நம்ம இப்போ குட்டி அழுக்கா இருக்கு, எனக்கு வீட்டில் குளிப்பாட்ட இடம் கிடையாது, ஸ்பேஸ் இல்லைன்னா நம்மள்கிட்டே எடுத்துகிட்டு வரலாம். நம்ம பண்ணி ஹேர் கட்லாம் கூட பண்ணுவோம் நம்மளே. அதெல்லாம் என்ன சார்ஜஸ் பண்ணுறீங்க? ஹேர் கட்லாம் உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஓவராலாக இருக்காது, வெட்டுற அளவுக்கு இருக்கும். இவர் வந்து பார்க்க எப்படி இருக்காருன்னா இந்த ஸ்டூவர்ட் லிட்டில் வர ஸ்னோபெல் வரையில இட்ஸ் ஸ்னோபெல். ஓகே, இவரோட ப்ரீடு சொல்லிடுங்க. இது வந்து பர்ஷியன் கேட்னு சொல்லுவாங்க. பர்ஷியன் கேட் வந்து ஃபுல் பஞ்ச் உங்களுக்கு. இது வந்து டாக்ஸ் வளர்க்க முடியாதவங்க இது மாதிரி தான் கேட்டுக்கும் சில பேர் கேட் லவர்ஸும் இருக்காங்க. ஆமாம், அது பார்த்தீங்கன்னா இது வந்து பர்ஷியன் கேட்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து செமி பஞ்சு இருக்குது. இது வந்து ஃபுல் பஞ்சு. பார்த்தாலே தெரியும், பேச வெளியே வராது, அது உள்ளே போயிருக்கு. குத்துன மூஞ்சி மாதிரி இருக்கும், அதான் பஞ்சு. அப்படி தானே? ரெகுலராக நீங்கள் பாத் பண்ணிட்டு நல்ல க்ரூம் பண்ணுறீங்கன்னா முடி நல்ல புஷ்டியாக. ஓகே, இது வந்து ஃபீமேல் இல்லையா? ஆமாம், இது ஃபீமேல். ஃபீமேல் என்ன வயசாகுது இவங்களுக்கு? 8 months ஆகுது. 8 months. கேட்ஸ்லாம் விகரஸாக இருக்கும், நாங்கள் வேணா அமைதியாக இருக்கா? பர்ஷியன் கேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அக்ரெசிவாக இருக்காது. அப்படியா? இது ஃபுட் மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு தனியாக பிராண்ட்லாம் இருக்குது. ஓகே, ட்ரை ஃபுட்லேயே பிராண்ட் இருக்குது. விஸ்காஸ் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது, மியோன்னு இருக்குது. ஓகே ப்ரோ, அடுத்து பெட்ஸோட ஆக்சசரி ஸ்நாக்ஸ் அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் காமிங்க. இப்போ டாகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் பண்ண ஆசைப்படுவாங்க சில பேர். இப்போ அந்த மாதிரினா உங்களுக்கு வந்து இது மாதிரி ட்ரீட்ஸ் தான் நம்மகிட்ட எல்லா ட்ரீட்ஸுமே இருக்குது. இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த மாதிரிலாம் நல்லா ட்ரெயின் பண்ணுற டாகு, அதெல்லாம் நம்ம அப்படி இது பண்ணக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரீட்ஸ் கொடுக்கணும். ட்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இதெல்லாம் வந்து ஜெர்ஹே பிராண்டு. இதெல்லாம் வந்து இப்போ சிட்டு ஸ்டாண்டு அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ட்ரீட்ஸ் சிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரீட்ஸ் கொடுத்தாலே அவங்க உட்காந்துருவோம். நம்ம சொல்கிற பேச்சை கேட்டால் நம்ம ட்ரீட்ஸ் தராங்க, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு உட்காந்துருவோம். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ட்ரீட்ஸ்லாம். இதே பார்த்திங்கன்னா ஒரு டாகுக்கும் ஒரு வெரைட்டி. இப்போ குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 45 days குட்டி அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி மில்க் ஸ்டிக்ஸ்லாம் கொடுக்கணும். இப்போ அதே மாதிரி அடல்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி நீங்கள் கேள்வி வச்சுருக்கீங்களா, இந்தமாரி ஜெர்ஹை ஸ்டிக்ஸ்லாம் கொடுக்கலாம். அதே இல்லாமல் இதில் வந்து சாஃப்ட் ட்ரீட்ஸ், இதில் வந்து ஹார்டு. இப்போ இது வந்து ஈஸியாக சாப்பிட்ருவோம், இதெல்லாம் அப்படி சாப்பிட முடியாது. இது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ வந்து இது 10 minutes சாப்பிட்டானா இது ஒரு 20 minutes ஆகும். அந்த மாதிரி இதுவும் ட்ரீட்ஸ் தான், இதுவும் சாப்பிட்ருவாங்க. நம்ம கொடுக்கறதுல தான் இருக்குது. ஆமாம், நம்ம கொடுக்கறதுல தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடல்ட் டாக்ஸுக்கு கொடுக்கலாம். ஓகே, அடல்ட் டாக்ஸ் இல்லாமல் 8 months 9 months அந்த மாதிரி டாக்ஸுக்கும் கொடுக்குறது தான். இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளேவர் வரும். இது பார்த்தீங்கன்னா மட்டன் ஃப்ளேவரு. இது இல்லாமல் உங்களுக்கு சிக்கன், இதுலேயே நிறையா ஃப்ளேவர் வரும். இது எல்லா ஃப்ளேவர்ஸும் வரும். வெஜிடபிள்ஸே இருக்காதா? வெஜிடபிள்ஸில் வந்து ஃபுட்டில் வரும் வெஜிடபிள்ஸு. ஆமாம், இது வந்தீங்கன்னா போன். இதெல்லாம் வந்து டாக் போன்ஸு. இதுவும் ட்ரீட்ஸ் மாதிரி தான். ட்ரீட்ஸ் இல்லாமல் இதெல்லாம் போன் மாதிரி கொடுக்குறது. பல்லு ஷார்ப்னஸ் வந்து குறையும் இந்த மாதிரி போன்லாம் கொடுத்தீங்கன்னா. ட்ரீட்ஸ் வந்து உங்களுக்கு 75லேருந்து இருக்குது. 75. ஆமாம், 75 வந்து சூ ஸ்டிக்ஸ் மாதிரி வரும். அதுலேருந்து உங்களுக்கு 800 அது வரைக்குமே ட்ரீட்ஸ் இருக்குது. என்ன ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு பெல்ட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 90லேருந்தே இருக்குது. 90. ஆமாம், ரீசனபிள் ப்ரைஸ் தான். 90லேருந்தே இருக்குது, அதோட கம்மி இருக்குது. இது 65. இது 65. ஆமாம், 65லாம் நம்மகிட்ட பெல்ட் இருக்குது. அந்தந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி தான். நல்ல பிராண்டு இது. ஸ்மார்ட்டி பெட்டுன்னுவாங்க. 340 தான். இது ரெண்டுமே எடுத்தாலே. இது ரெண்டுமே சேர்த்து 340. தனித்தனியாக ஒரு பெல்ட் ஒரு ரோப் வாங்குறது இது வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான் வரும். இது வந்து நீங்கள் அடல்ட் வரைக்கும் போட்டுக்கலாம். குட்டிலேருந்து இப்போ 6 monthsலேருந்து போடலாம். இது அடல்ட் வரைக்கும் நீங்கள் இதே யூஸ் பண்ணலாம். இப்போ ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இது கேட்டுக்கு. இது கேட்டுக்கு ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இது டூல்ஸ் உங்களுக்கு காட்டினால கேட்டு வைக்க மாதிரி சொன்னீங்கல்ல. ஆமாம், அந்த ஃபுட்டு இது கேட்டுக்கு. இது வந்து கிட்டனுக்கு கொடுக்குறது. இப்போ ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா 3 வேரியன்ட் வரும். அடல்ட்னு பெடிகிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா செமி அடல்ட்டு பப்பி அந்த மாதிரி வரும். இது வந்தீங்கன்னா இது 2 தான். அடல்ட்டு கிட்டனு 2 to 12 வரைக்கும் கிட்டன் கொடுக்கணும். அதுக்கு மேலேனா அடல்ட்டு. இது வந்து நம்மக்கிட்ட கிட்டன் இருக்குது இப்போதைக்கு. அடல்ட்டு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும் எப்பயுமே. ஃபுட்டுன்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு போகவே வேணாம், எல்லா ஃபுட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து டாக்ஸுக்கு, இது கேட்டுக்கு காட்டினது. இது டாக்ஸு. இது டாக் வந்து இது. ஆமாம், ரூல்ஸ் நல்லா போய்கிட்டு இருக்கு. ஆமாம், ஏன்னா ராயல் கேனன் இருக்குது, NND இருக்குது, பெடிகிரி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து பப்பி. இப்போ பப்பின்றது வந்து 4 months 5 monthsக்கு மேலே கொடுக்குறது பப்பி. இப்போ அதுக்கு கீழே இப்போ 35 நாள் நம்ம சேல் பண்ணுற குட்டிக்கு இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஸ்டார்டர் தான் கொடுக்கணும். 8 months வரைக்கும் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். 35 days குட்டினா 4 days ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடல்ட்டெல்லாம் உங்களுக்கு 2 times ஃபீட் பண்ணால் போதும். நடுவில் ட்ரீட்ஸ் மட்டும் அந்த மாதிரி கொடுத்தா போதும்.
இப்போ அது இல்லாமல் நம்மக்கிட்ட கிரேவிஸும் இருக்குது. இப்போ சில டாக் வந்து சாப்பிடாது, இந்த ஃபுட்டு வச்சா சம்திங் இது மட்டும் வச்சா சாப்பிடாது. அது மாதிரி இப்போ இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கிரேவி ஆமாம் ஃபுட்டில் கலந்து கொடுக்கணும். பெடிகிரி இருக்குது, ஸ்மார்ட் ஆட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கிரேவி இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுவோம். இதெல்லாம் 35 தான், 35 rupees தான் வரும். அந்த ஃபுட்லாம் உங்களுக்கு கேஜி கணக்கில் ப்ரைஸ் வரும். இப்போ நீங்கள் 1 kgலாம் எடுத்தால் 600 அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பெடிகிரி நீங்கள் கேட்டிங்கன்னா ட்ரூல்ஸ் மட்டும் பண்ணுறீங்கன்னு. ஆமாம், கோல்டன் ரெட்ரீவர் வரும். இது வந்து லேப்ரடார், இது வந்து பப்பிக்கு கொடுக்குறது. இப்போ அதில் உங்களுக்கு டூல்ஸில் காட்டணும் இல்லையா ஸ்டார்டர், இது வந்து அதே மாதிரி. இது வந்து ப்ரோ ரேஞ்சு, இது வந்து நார்மலு. இது வந்து எல்லா டாக்ஸுக்குமே கொடுக்கலாம். இப்போ வந்து எங்களுக்கு ரெகுலராக நல்ல சைஸ் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டார்டர் தான் கொடுக்கும். இது மதர் அண்ட் பப்பு, அம்மா கிட்ட இருக்கிற பால் சத்துலாம் இந்த ஃபுட்டில் இருக்கும். அதனால் இது வந்து 35 daysலேருந்து 4 months 5 months வரைக்கும் கொடுக்கலாம். அதுலேருந்து நீங்கள் பப்பி மாற்றிக்கணும். அப்படி எனக்கு ஹோல்சேல் பண்ணுறீங்களா இல்லை ரீட்டைல் மட்டும் தான் பண்ணுறீங்க? ரீட்டைல் மட்டும்தான் நம்ம ஃபுட்டு பண்ணுறது. இப்போ இது பார்த்தீங்கன்னா பப்பி காட்டினேன். இப்போ இது வந்து அடல்ட்டு, இது வந்து அடல்ட்டுக்கு இப்போ 1 year 2 years அந்த மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி அடல்ட்டு கொடுக்கலாம். பெடிகிரிக்கு வெஜ்ஜி கேட்டிங்கல்ல, வருது பாருங்கள் வெஜ்ஜி. சில டாக்ஸ் இதை சாப்பிடும். வெஜிடேரியன் பிராமின்ஸ்லாம் இது மாதிரி போடுவாங்க. ஆமாம், மில்க் அண்ட் வெஜிடபிள்ஸ் வரும். இது மிக்ஸ்டாகி வரும். கேட்டுக்கும் கிரேவிஸ் இருக்குது. இது வருங்க மியோ, பிஸ்காஸ் இந்த மாதிரிலாம் கிரேவிஸ் வரும் கேட்டுக்கு. இப்போ இதுக்கு வந்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கு இந்த ஃபுட்டெல்லாம் இதெல்லாம் வேறு பிராண்டு. டூல்ஸில் காட்டன் இல்லை, இது வந்து வேறு பிராண்டு. இது சஜஸ்ட் பண்ணுவீங்க இப்போ வர கேட் டாக்ஸ்லாம் மோஸ்ட்டாக? புதுசாக வந்தால் ப்யூர், நம்மளுக்கு இப்போ கஸ்டமர்ஸ் பொறுத்து தான். ஓவர காசு கொடுத்து அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க. அவனுங்களாம் ப்யூர் பெட்னு ஒரு கம்பெனி இருக்குது இருந்தாருங்க. இதெல்லாம் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். பியூர் பெட்டு இதெல்லாம் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கொடுப்போம். இதான் வாங்கிட்டு போனார். இதெல்லாம் வந்து மியோ குவாலிட்டி தான், ஃபுட்டு குவாலிட்டி தான். அது இல்லாமல் இது என்என்டி. இது ஆமாம், இப்போ ராயல் கேன். ஆமாம், ஃப்ளேவர்டு அது அதோட ஃப்ளேவர். இப்போ ராயல் கேனுக்கு அப்புறம் இதுதான். ஆமாம், ஆனால் ராயல் கேன் தான் எல்லோரும் வாங்குவாங்க. என்என்டி அவ்வளோ தெரியாது, ஆனால் ராயல் கேனோட அது நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஃபுட்டு இதுலேயே நிறைய ஃப்ளேவர் இருக்குது. பம்ப்கின் இருக்குது. ராயல் கேன் கொஞ்சம் காஸ்ட்லி. ஆமாம், ஆனால் ராயல் கேன் இதோட காஸ்ட்லி. ராயல் கேனோட இது காஸ்ட்லி. வேற என்ன மாதிரி பண்றீங்க நீங்க? இது ஷாம்பூஸ், பெட்ஸ் ஃபுட்டு, ட்ரீட்ஸு எல்லாமே இருக்குது. மெடிசன்ஸ் தவிர இது எல்லாமே இருக்குது. ஓகே, நீங்க எப்படி ட்ரெயின் பண்ணுவீங்களா? இப்போ நான் டாக் ட்ரெயினர்ஸ் தனியாக இருக்காங்க. உங்களுக்கு ட்ரெயினர்ஸ் வேணும்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுப்பாங்களா, அது கால் பண்ணி கேளுங்க. ட்ரெயினர்ஸ் உங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட நார்மல் ரேஞ்சில்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இப்போ லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டாக் வளர்க்குறவங்க, கேட் வளர்க்குறவங்க அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வீட்டில் வந்து ஸ்பேஸ் பத்தாது. அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க சின்ன வெரைட்டியே எதிர்பார்ப்பாங்க. அதுன்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் தான் உங்களுக்கு மெயின்டெனன்ஸே கம்மி, ஃபுட் மெயின்டெனன்ஸே கம்மி. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். லவ் பேர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் லவ் பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா 400லேருந்து 450 வரைக்கும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது. நம்மக்கிட்ட இன்னுமே சீப்பாக கிடைக்கும். உங்களுக்கு இதே நீங்கள் ஒரு 5 பேர் 6 பேர் அந்த மாதிரி நிறைய பேர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம பண்ணித்தரோம். இப்போ நார்மல் பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்லேயே வந்து லவ் பேர்ட்ஸ் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. லவ் பேர்ட்ஸ்லேயே நம்ம 400 ஸ்டார்டிங், 400லேருந்து 500 வரைக்கும் நம்மகிட்ட லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இப்போ லோ பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ். இதே நீங்கள் ஹை வேரியன்ட்டு என்கிட்ட காசு இன்னும் இருக்குல்ல, நல்லா பேர்ட் மேலே இன்ட்ரெஸ்ட்டு, அந்த மாதிரி பேர்ட் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் கண்டோர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன் மாதிரியே இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நல்ல டீப் இதாக இருக்கும். உங்களுக்கு கலரு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா சன் செட் மாதிரியே இருக்கும். இது சவுண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா சவுண்டாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இது ஃபுட்டு வந்து இதுக்கு கொடுக்குற மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட் மட்டும்தான் கொடுக்கணும். இப்போ இந்த பேர்டு இல்லாமல் இது வந்து அடுத்த பேர்டு. இது பேர் வந்து மாங்க்குன்னு சொல்லுவாங்க. பேர்ட்லேயே வந்து இது மாங்க் பேர். இது வந்து உங்களுக்கு டிஎன்ஏ, இப்போ இதில் வந்து மேல் ஃபீமேல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது, அதனால் டிஎன்ஏ டெஸ்ட் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட டிஎன்ஏ டெஸ்ட்டோடு நம்ம தரோம். டிஎன்ஏக்கு வந்து சில ஷாப்பில் வந்து காசு வாங்குவாங்க, நம்மக்கிட்ட அது கூட கிடையாது. பேர்டு வாங்கினா டிஎன்ஏ உங்களுக்கு ஃப்ரீ தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட ரேபிட்ஸும் இருக்குது. ரேபிட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. நம்மக்கிட்ட பன்னி ரேபிட்ஸ்னு சொல்லுவாங்க, நார்மல் காட்டு முயல்னு சொல்லுவாங்க. காட்டு முயல் நம்மக்கிட்ட இப்போ சேல் பண்ணுறது இல்லை, நம்மக்கிட்ட பன்னி ரேபிட்ஸ் தான் சேல் பண்ணுறோம். பன்னி ரேபிட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றது கிடையாது. சில பேர் இப்போ ரேபிட்ஸ்னாலே சாப்பிட்றதா அப்படின்லாம் டவுட் வரும். இது வந்து நம்மளுக்கு வீட்டில் ஒண்டி பெட்ஸ் மட்டும்தான். நம்ம கூட நல்லா பழகும். ரேபிட்லேயே பன்னி ரேபிட் நம்ம கூட நல்லாவே பழகும். ரேபிட் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபின்ச்சஸ் இருக்குது. இப்போ சில பேர் அப்பார்ட்மெண்ட்லாம் இருப்பாங்க, அவங்க வீட்டில் வந்து பக்கத்துலேருந்து கேட்பாங்க, சவுண்டு நிறையா வருது, அந்த மாதிரி பேர்டு இருக்காமல் எனக்கு நார்மல் சவுண்ட் போடாத பேர்டு ஆனால் வீட்டில் அழகாக இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா ஃபின்ச்சஸ், இந்த மாதிரி ஃபின்ச்சஸ் மாதிரி வளர்த்திங்கன்னா இது சவுண்டும் போடாது, உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் வெரி ஈஸி.
இது வந்து ஃபுட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் மில்லட்ஸ் மட்டும் வச்சா போதும். ரெகுலராக நீங்கள் ஃபுட்டு வாட்டர் மாற்றினீங்கன்னா பேர்ட்ஸுக்கு எந்த சிக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே ஆகாது. பேர்ட்ஸ் நல்லாயிருக்கும். பேர்ட்ஸுக்கு வந்து நம்ம பேர்ட்ஸ் மட்டும் வச்சா பத்தாது. இப்போ ஃப்ரீ ஃப்ளைட் பேர்ட்ஸ்லாம் நம்ம வெளியில் வச்சுக்கலாம். பட் நம்மளை கடிக்கும் பாருங்கள், வைல்டுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி கேஜஸில் தான் வைக்கணும். கேஜஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லா கேஜஸும் அவைலபிள் இருக்குது. கேஜஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேர்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் அண்ட் சைஸ் கேஜ் மாறும். இப்போ லவ் பேர்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேர், அதில் 2 பேர் வந்து நீங்கள் இந்த மாதிரி கேஜில் வைக்கலாம். இந்த மாதிரி கேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பேர் வைக்கலாம். உள்ளே நீங்கள் பாட் கட்டிக்கி உள்ளே ப்ரீடிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சங்கனூருக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நாங்கள் சேலுக்கு வச்சிருக்கிறதுனால குட்டியாக வச்சுருக்கோம். அவங்க விருப்பம் தான், எவ்வளோ பெருசாக வைக்கணும் அவ்வளோ நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த கேஜெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 அந்த மாதிரி. ஒரு பேஜ் வந்து இப்போ மார்க்கெட்டிங் ப்ரைஸ் வந்து ஒரே இதில் இருக்காது. இப்போ இன்னைக்கு 1000னா நாளைக்கு 1200. நீங்கள் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணணும், ரேட் கன்ஃபார்ம் பண்ணணும்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பாங்க, அதை கால் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் கொடுத்துட்டு இருக்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. மறக்காமல் எங்கள் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷாப்போட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அப்படியே ஹிப்போ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மழை பெய்யுது, எல்லாரும் பார்த்துருங்க. தேங்க்யூ. சார் சொல்லிட்டாரு, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.